தேர்ஸ்டே மினி விலாக். தக்ஷுக்கும் விஹானுக்கும் சளி இருமல் ரெண்டுமே அதிகமாக இருந்துச்சு. அதனால் நான் துளசி 10-15 இலை எடுத்துக்கிட்டேன். கற்பூரவள்ளி 3 நாள், ஒரு வெத்தலை எடுத்துகிட்டேன். வீட்லேயே திப்பிலியும் இருந்துச்சு, அதனால் அதையும் போட்டு நல்லா தண்ணியில் கொதிக்க வச்சுட்டேன். கொஞ்சம் ஆறுனதும் கை வச்சு நல்லா கசக்கி விட்டால் அந்த சாரெல்லாம் நல்லா தண்ணியில் இறங்கிரும். அதுக்கப்புறம் வடிகட்டி வச்சு அதை நல்லா வடிகட்டி குழந்தைங்களுக்கு வெறும் வயிற்றில் 3 நாள் கொடுத்தா சளி இருமல் ரெண்டுக்குமே நல்லாவே கேட்கும். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். தக்ஷுவும் அஷத்தும் வந்து ஈவினிங் விளையாடிட்டு இருந்தாங்க. விஹான் வந்து அவனே எந்திரிச்சு நிற்க ஆரம்பிச்சிட்டான். அவன் பின்னாடியே போக வேண்டியதாக இருக்குது. என்னோடய வீடியோஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோடய இன்ஸ்டா பேஜையும் ஃபாலோ பண்ணுங்கள். சப்போர்ட் பண்ணதுக்கு தேங்க்ஸ். பாய்.